வணக்கம் நண்பர்களே, வெல்கம் பேக் டு malaysiatechtamizha. இன்னைக்குள்ள வீடியோவில் நம்ம ஒரு பட்ஜெட் வயர்ட் அண்ட் வயர்லெஸ் கம்பைன் பண்ண ஒரு கீபோர்ட் பற்றி தான் நான் அன்பாக்சிங்கும் ரிவ்யூ பண்ண போகிறோம். ஸோ வீடியோ கண்டிப்பாக இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது. ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். இப்போ இதுதான் வாட்டி இந்த சேனலுக்கு வரீங்கன்னா தென் மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் இந்த பெல் ஐகான் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம். இப்போ வாங்க ஒரு சூப்பரான மெக்கானிக்கல் கீபோர்ட் அன்பாக்ஸ் பண்ணிடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பாருங்களேன், இதுதான் Machenike K7 மெக்கானிக்கல் கீபோர்ட். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாக்ஸில் என்ன எழுதியிருக்காங்கன்னு பார்த்துடலாம். ஃப்ரண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கோட லோகோ இருக்குது. ஃபீல் பண்ணுறப்ப அந்த லோகோ ஸ்டிக்கர் மாதிரி எம்ப்ரோஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆரம்பமே நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் பாக்ஸ் ஓப்பன் பண்ணோம்னா K7 மெக்கானிக்கல் கீபோர்ட் பெருசாக எழுதியிருக்காங்க. பாக்ஸுக்கு பின்னாடி பார்த்தோம்னா கீபோர்டோடைய டிசைன் இருக்குது அண்ட் எல்லாமே சைனீஸில் தான் எழுதியிருக்காங்க, ஏன்னா இது ஒரு சைனீஸ் பிராண்ட். ஸோ பாக்ஸ்குள்ளே பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் K7 மெக்கானிக்கல் கீபோர்ட் இருக்குது அண்ட் தென் அதோட கைட்லைன்ஸ் டாக்குமெண்ட்டும் இருக்குது. அப்புறம் அது உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீ கேப் பூலவும் இருக்குது அண்ட் சைடில் USB-C கேபிளும் இருக்குது. இந்த கீ கேப் பூலை எதுக்கு பாய்ப்பாங்கன்னா, இஃப் உங்கள் கீ வீணாக போச்சுன்னா உங்கள் கீபோர்ட் கீ நீங்கள் இந்த கீ கேப் பூலை மூலிமா வச்சு நீங்கள் ரிப்ளேஸ் பண்ணலாம் ஈஸியாகவே. என்னோடய ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் இந்த கீபோர்ட் பற்றி சொல்லணுன்னா, டிசைன் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த கீபோர்டோட டிசைனே பார்க்க ஒரு ஸ்பாட் வெஹிக்கிள் டிசைன் மாதிரியே தான் இருக்குது. ஸோ ஒரு லெம்போகினி எக்ஸாம்பிளாக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டில் ஹெட்லைட் இருக்கும்ல, அதே மாதிரி தான் இதுலேயும் லெஃப்ட் அண்ட் ரைட்டில் பார்த்தீங்கன்னா அந்த LED லைட் இருக்குது. ஸோ பார்க்க ஹெட்லைட் மாதிரியே இருக்குது. அண்ட் ஃப்ரண்ட் பம்பரும் இருக்குது. அண்ட் சைட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்கர்ட்டிங்ஸ், அதுதான் லெம்போகினிலையும் இருக்கும். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா அழகான டிசைன் ஸ்கர்ட்டிங்ஸ் இருக்குது. அண்ட் சைட்டில் அதில் எழுதிருக்கு பாருங்களேன், ரைட் ஹேண்ட் சைடில் மெக்கானிக்னு போட்டு லைட் க்ளோ பண்ணுது. வேறு லெம்போகினி பின்னாடி பக்கமாக பார்த்தீங்கன்னா ரியர் கிரில் மாதிரி இதுலேயும் கிரில் இருக்குது. ஸோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ கீபோர்ட் பின்னாடி ஒரு ஸ்டாண்ட் இருக்குது அண்ட் ஆல்சோ ஒரு ரப்பர் கிரிப்பும் இருக்குது. பேசிக்கலி இது ஒரு கேமிங் கீபோர்ட், ஸோ அதனால தான் ஒரு கேமிங் ஃபீல் கொடுக்குது. அண்ட் நீங்கள் எங்கே போனாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம், பிகாஸ் ரொம்பவே லைட்டாக இருக்குது. ஃபீச்சர் வைஸ் பார்த்தீங்கன்னா இதில் வயர்ட் அண்ட் ஆல்சோ வயர்லெஸும் சப்போர்ட் பண்ணுது. ஸோ பேசிக்கலி நீங்கள் கேமிங்க்கு நீங்கள் வயர்ட் யூஸ் பண்ணிக்கலாம் அண்ட் ஆல்சோ உங்கள் ப்ரொடக்டிவிட்டி வாய்ஸ்க்கு நீங்கள் வயர்லெஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் நீங்கள் இந்த கீபோர்ட் வயர்லெஸ் கனெக்டிவிட்டி ப்ளூடூத் மூலிமா கனெக்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் ரிசீவர்லாம் இருக்கணும்னு அவசியமே இல்லை. அண்ட் பெஸ்ட் பார்ட், ப்ளூடூத் கனெக்ஷனுக்கு நீங்கள் 3 டிவைஸ்க்கு சப்போர்ட் பண்ணும். ஸோ நீங்கள் ஒரே நேரத்தில் 3 டிவைஸ் கனெக்ட் பண்ணலாம். ஸோ பேசிக்கலி இது கனெக்ட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் சிம்பிளி FN கீ ஹோல்ட் பண்ணிக்கிட்டே either 1 or 2 or 3 கீ ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்லி அந்த ப்ளூடூத் கனெக்ஷன் எஸ்டாப்ளிஷ் ஆகிரும் அந்த டிவைஸ்க்கு. ஸோ சிம்பிள் as that தான். இந்த மெக்கானிக்கல் கீபோர்டில் இன்னும் ஒரு ஃபீச்சர் இருக்குது, விச் இஸ் இது மல்டிபிள் ஓஎஸும் சப்போர்ட் பண்ணும். ஸோ பேசிக்கலி உங்கள்கிட்ட விண்டோஸ், மேக் OS, iOS இல்லை ஆண்ட்ராய்டு இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த கீபோர்ட் சப்போர்ட் பண்ணும். நீங்கள் சிம்பிளாக பின்னாடி இருக்கிற ஸ்விட்சை டாகல் பண்ணாலே ஆக்டிவேட் ஆகிரும். அண்ட் தென் இந்த கீபோர்டில் பின்னாடியில் ஒரு ரோலர் இருக்குது. ஸோ இந்த ரோலர் மூலிமா தான் நீங்கள் பேக்லைட் அனிமேஷனை சேஞ்ச் பண்ணலாம். இப்போ சாம்பிள் பாருங்கள், நான் இந்த LED லைட்டை மூவ் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வாங்க நம்ம இந்த மெக்கானிக்கல் கீபோர்டோட சவுண்ட் டெஸ்ட்டும் பண்ணிடலாம்.
சவுண்ட் கேட்டிங்களா எப்படி இருக்குது? கேட்கவே செம்மையாக இருக்குல்ல. ஸோ மெக்கானிக்கல் கீபோர்ட்னாலே அப்படி தான் இருக்கும் பேசிக்கலி. ஸோ இப்போ அடுத்தது இந்த கீபோர்டோட ரிவ்யூ பார்த்துடலாம். ஸோ என்னோடய ரிவ்யூ இந்த கீபோர்ட் பற்றி சொல்லணுன்னா சிம்பிளாக உண்மையிலே சூப்பராக இருக்குது. ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்ணுறேன்னா அதனால ரொம்ப என்ஜாய் பண்ணி யூஸ் பண்ணுறேன். ஸோ இங்கிலீஷில் சொல்லணுன்னா டைப் பண்ணுறப்ப ஒரு ப்ரொஃபஷ்னலாக ஃபீல் பண்ணுது டைப் பண்ணுறப்பே. ஸோ இதோட பில்ட் குவாலிட்டி நம்ம பார்த்தோன்னா சூப்பராக இருக்குது. கீபோர்ட் டாப்பில் மெட்டல் யூஸ் பண்ணியிருக்காங்க, பட் ஸ்டில் ரொம்பவே லைட்டாக இருக்குது பிடிக்கிறதுக்கு. வெல், இந்த K7 மெக்கானிக்கல் கீபோர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 மில்லியம் பேட்டரியும் இருக்குது. ஸோ நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 12 டேஸ்க்கு நீங்கள் யூஸ் பண்ணலாம் ஒயர்லெஸ் கனெக்ஷன் மூலிமாவே. அண்ட் த பெஸ்ட் பார்ட் இஸ் இதில் இன்டெலிஜென்ட் பவர் சேவிங் மோட்டும் இருக்குது இதில். ஸோ பேசிக்கலி நீங்கள் 5 மினிட்ஸ்க்கு கீபோர்டுக்கு எந்த ரெஸ்பான்ஸும் நீங்கள் கொடுக்கலன்னா கீபோர்டில் ஆட்டோமேட்டிக்கலி உங்கள் கீபோர்ட் ஸ்விட்ச் ஆயிரும். அண்ட் ஒன்ஸ் நீங்கள் எனி கீபோர்டில் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா விதின் 1 to 2 செகண்ட்ஸ்குள்ளார மறுபடியும் கனெக்ட் ஆகிரும். இந்த ஃபீச்சர் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அண்ட் another ரீசன் நான் சொல்லணுன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குது கனெக்ட் பண்ணுறதுக்கு ப்ளூடூத் டிவைஸ்க்கு. நல்லது சொல்லணும்னா கண்டிப்பாக கெட்டதும் சொல்லி ஆகணும். ஸோ ஒரே ஒரு குறை சொல்லணுன்னா எர்கோனமிக்ஸ் பற்றி தான் நான் சொல்லுவேன். ரொம்ப நேரம் யூஸ் பண்ணால் கை லேசாக ஸ்ட்ரெயின் ஆகுது. ப்ராபப்ளி ஒரு ரீஸ்ட்ரெஸ் மாதிரி அடுத்த டிசைனில் இருந்துச்சுன்னா ப்ராபப்ளி இன்னும் பெட்டராக இருக்கும். ஸோ பேசிக்கலி அதான் என்னோடய ரிவ்யூ இந்த Machenike K7 மெக்கானிக்கல் கீபோர்ட் பற்றி. ஸோ நீங்களும் இந்த Machenike K7 மெக்கானிக்கல் கீபோர்ட் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தென் கண்டிப்பாக லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது பாருங்களேன், அதை கிளிக் பண்ணிடுங்க. அப்படியே இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரியும் இருக்கும். இந்த பட்ஜெட் மெக்கானிக்கல் கீபோர்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அரௌண்ட் RM169 ரிங்கெட்டில் தான் இருக்குது. ஸோ இது உண்மையிலேயே ஒரு பட்ஜெட் மெக்கானிக்கல் கீபோர்ட் தான். வேலை நண்பர்களே, அவ்வளோதான் இந்த அன்பாக்சிங் அண்ட் ரிவ்யூ வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அண்ட் மறக்காம அந்த பெல் ஐகான் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்கலாம் இந்த சேனலில். இதோட நான் உங்களை அடுத்த வீடியோஸில் சந்திக்கிறேன். பை கைஸ்.